Hi friends, வணக்கம். இன்னைக்கு என் கூட என் பார்ட்னர் இருக்கான். சோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்ப்பா? இன்னைக்கு நம்ம வந்துட்டான். as usual வந்துட்டான். இன்னொரு வாட்டி போதா. என்னப்பா பார்க்க போறோம்? இன்னைக்கு நம்ம ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ சொல்லுவா. இன்னைக்கு நம்ம புது அக்வேரியம் செட் பண்ண போறோம். சொல்லிட்டாயே ஹைஃபை. சரி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு புது அக்வேரியம் செட்டப் தான் பார்க்க போறோம். அது நத்திங் பட் இந்த அக்வேரியம் தான். இது என்னன்னா ஒரு 4 feet by 1.5 by 1 ஹைட் ஒரு அடி தான் இருக்குது, விடுத்து 1.5 feet இருக்குது. பட் இட்ஸ் அன் ஓல்டு அக்வேரியம். ஸோ யூஸ்வலாக நம்ம பார்ப்போம் இந்த ஆபியை நம்ம யூஸ்வலாக மெனி ஆஃப் த கஸ்டமர்ஸோ இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, தே வில் பி ட்ரைங் டு அப்கிரேட் தேர் அக்வேரியம். ஸோ அந்த மாதிரி இந்த அக்வேரியம் ஒருத்தர் அப்கிரேட் பண்ணார். Unfortunately, he wanted to discard this aquarium. So I'm happy that he gave it for me. So என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அக்வேரியம் கிடச்சிருக்கு, அது கூட ஒரு ஸ்டாண்டும் கிடச்சிருக்கு, அதுக்கு வைக்க ஏற்றக்கூடிய ஸ்டாண்டு இருக்குது. ஸோ லெட்ஸ் see what to do. If you see, they have used around 8 mm, I believe 8 mm. ஸோ நீங்கள் பார்க்க விடுத்து நல்ல விடுத்து இருக்குது. விடுத்து வந்துட்டு இட்ஸ் குட். ஆக்சுவலி 1.5 feet இஸ் a good width. லென்த்தும் நல்ல லென்த்து தான் 4 feet. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹைட் இஸ் வெரி லோ. So I cannot go for any big monster fishes. ஏன்னா இந்த ஹைட் already அதுங்களுக்கு பத்தாது. So it may try to jump off when we scare them or when they trigger. So still thinking what to set up, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் பிஃபோர் தட் இந்த எபிசோட் எது இருக்குன்னா பார்த்தீங்கன்னா how to restore this old aquarium. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெயின் மார்க்ஸ் இருக்குது. You can see the stain marks, water marks, எக்கச்சக்க ஸ்டெயின் மார்க்ஸ் இருக்குது. ஸோ let's see how to remove this very easily. என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுறான்னு பார்க்கலாம். அதை போய் தான் அந்த அக்வேரியம். Okay, so let me start restoring the aquarium. So until then, bye Solpa. Bye again. Yes friends, so the chemical இது யூஸ் பண்ண போகிறோன்னா கிளாஸ் கிளீனர். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட இருக்கும் ஆல்ரெடி. மேபி இன் அக்வேரியம் பெட் ஷாப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பை சான்ஸ் ஃபார் வண்டரிங் என்ன இது கிடைக்காம போச்சுன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட டெஃபினெட்லி ஹார்ட்வேர் ஷாப் இருக்கும். உங்கள் வீட்டுக்கிட்ட ஹார்ட்வேர் ஷாப் போனீங்கன்னா தின்னர் கிடைக்கும். ஸோ யூ கேன் ஆல்வேஸ் யூஸ் த தின்னர். So thinner is very easy to remove the stains actually. So watermark stains, paint stains, by chance நம்ம யூஸ்வலாக பேக்ரவுண்ட் இப்போ இந்த அக்வேரியம்க்கு நான் பேக்ரவுண்ட் வந்துட்டு பிளாக் அடிக்குது. எனக்கு யூஸ்வலாக ஸ்டிக்கர் ஒட்டிக்க மாட்டேன் நான். வி கோ வித் த பெயிண்டிங். ஸோ இன் தட் கேசஸ் நீங்கள் ரிமூவ் பண்ணுவோம் சம்திங் லைக் தட் இருந்துச்சுன்னா தின்னர் யூஸ் பண்ணலாம். ஸோ தட் யூ கேன் டூ. தின்னர் எக்ஸாக்ட்லி இந்த வீடியோ பண்ணும்போது என் பின்னாடியே இருக்குது. ஸோ லெட் மீ டேக் இட். Yes, thinner. So I keep this handy, but keep it very safe. Keep it away from the children. That's it. So use this thinner or that glass aquarium. Not that any other brand in aquarium கேட்டிங்கன்னா கிடைக்கும். They may be having any such type. So அவங்க அதை கொடுப்பாங்க. You can use that thing actually. So let me take you how to use that and how to wipe it. Okay, so just take any sponge like this or white sponge, any sponge or any normal cotton cloth. Next துணி இருக்காதாம், அந்த துணி எடுத்தாலும் can start doing it. இப்போ நான் I will show the demo or my partner may show. I don't know. அவர் என்ன அடம் பிடிக்கிறாரு தெரியுது. அவர் பண்ணுறோன்னா அவரே பண்ணட்டும். நீ பண்ணுற நான் பண்ணட்டுமா டெமோ? நான் பண்ணுமா? பெருந்தன்மா நானே பண்ணோன்ட்டான். ஓகே, ஐ வில் டூ இட். ஸ்டே டியூன். ஓகே, இப்படி எடுத்துங்க. நத்திங் பட் ஜஸ்ட் மேக் எ டிப். இங்கே காட்டப்பா, இங்கே பார்க்கலாம். எக்ஸாம்பிள் நான் லெட் மீ வைப் திஸ் ஸ்டெயின்ஸ். அவ்வளோவா தெரியாது கேமரா தான், பட் கேன் சி இது கொஞ்சம் எனக்கு. லெட் மீ டேக் இட் ஃப்ரம் ஹியர். ஐம் டேக்கிங் யூ டவுன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்ஸ் தெரியும். டூ மச் ஆஃப் ஸ்டெயின்ஸ். ஐம் ஜஸ்ட் வைப்பிங் இட். இட்ஸ் வெரி ஈஸி, கம்மிங் ஆஃப் ஸ்மூத். பட் ஏதாவது ஸ்க்ராச்சர்ஸ் இருந்துச்சுன்னா, ப்ரீவியஸ்லி மேஜர் ஸ்க்ராச்சர்ஸ் ஒரு மேஜர் ஸ்டெயின்ஸ்னால் இட்ஸ் டவுட்ஃபுல். பட் இந்த மாதிரி வாட்டர் மார்க் ஸ்டெயின்ஸு or any dark pitch algae stains or paint stains இருந்துச்சுன்னா it's be very easy. You can see it's almost coming off very easy. So it's not too costly to. This chemical is almost 15 rupees 20 rupees கிடைக்கும் அந்த சின்ன பாட்டில். தின்னர் போனீங்கன்னா ஒரு 50 rupees 60 rupees ஆகும். அவ்வளோதான். இட்ஸ் டேம் ஈஸி. So let me finish off entire tank restoration முடிச்சிடுறேன், because it will be a long process. I have to wipe almost the entire tank. It is full of stains. So let me wipe it full clearly. Then again I will start shooting the next process. Hi, பார்த்தீங்களா? So clear now. So almost restoration is completed.
I think thinner did a good job, or that aquarium cleaner did a good job. I think you can see it's almost new now. So not, I can see visible scratches are there. Scratches cannot be removed. That's permanent mark. So stains have been removed. There are few stains in few places. So I will turn the aquarium to upside down. I mean the other side. The other side has out more of scratches. I thought this side will be more useful. Okay, we'll keep you posted with the next step.